ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்திரா சமையல கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டையை எடுத்து உடச்சி ஊத்திக்கலாம் ஒரு மிக்ஸி ஜார்ல. ரெண்டு முட்டையை உடச்சி ஊத்திட்டு கொஞ்சமா அதுல உப்பு போட்டுக்குங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் வாசனைக்கு கொஞ்சம் ஊத்திக்கலாம். முட்டையை இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்குங்க. இப்போ இதுல சர்க்கரை 1 கப் சர்க்கரை எடுத்து போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். இதுல சர்க்கரை, முட்டை, கொஞ்சமா உப்பு போட்டு இப்போ நல்லா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா அடிச்சிருக்கோம். இப்போ 2 கப் மைதா போட்டுக்கலாம். இதுல பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆப்ப சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ பாருங்க, நம்ம கலந்து வச்சுக்கிட்டே சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். பால் கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கலாம். இது நல்லா ஒரே பக்கமா நல்லா அடிச்சுக்கலாம். நெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊத்திக்கிறேன். நானு ஒரு குக்கர் எடுத்து அதில் உப்பு போட்டு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ கேக் ஊற்றிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க பேட்டரி எடுத்து கேக் செய்கிற பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்படி தட்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தை எடுத்து குக்கரில் பாருங்க நல்லா சூடாயிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். விசில் போடாம வச்சுக்கலாம். 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக்குள்ள விட்டு பார்க்கலாம். பாருங்க, ஒட்டாம இருக்கு. இப்போ கேக் எடுத்துடலாம். இப்போ கேக் நல்லா 10 நிமிஷம் ஆற வச்சு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து மேலே இருக்கிற லேயரை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு மேலே வெண்ணிலா ஐஸ்கிரீம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த கேக்கை கட் பண்ணி சேவ் பண்ணலாம். எங்கள் வீட்டுக்கு 2 குட்டி பசங்க வந்தாங்க. அவங்க தான் அந்த கேக் கட் பண்ணாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது கேக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.